என்னண்ணே கருவ மரத்து இலமா இருக்குது. ஓ இந்த பொடி இலையா இருக்கும் பாக்கிய தம்பி. ஆமா. இதுதான் பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து தொட்டால் சினிங்கி. ஓ சரி. ஆமா அந்த செடியை தொட்டோம்னா அப்படியே சினுங்குதா. ஆமா. அப்படியே சுருங்கிரும். ஓ. அதான் இந்த இதை வச்சு எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டு படிச்சிருப்பாரு பாத்தியா? தொட்டால் சினிங்கி செடியை போல நாணம் என்னடி சீமாட்டி அப்படிமாரு. அதாவது பெண்களை போல இந்த தொட்டால் சினிங்கி செடியும் பாத்தீங்கன்னா அப்படியே வெக்கப்படும். ஓ சரி. ஆமா அந்த தொட்டால் சினிங்கி வந்து பெரிய மருத்துவ குணம் உள்ளது. நம்ம வந்து இதை வந்து பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு நம்ம வந்து காலையில இந்த தொட்டால் சினிங்கி அப்படியே தொட்டு கும்பிட்டு போனோம்னா தொட்டதெல்லாம் வெற்றி அடிமாங்க. ஓ சரி சரி. ஆமா. அதுக்கடுத்தால பாத்தீங்கன்னா அந்த தொட்டால் சினிங்கி இலை இருக்கலாம். இந்த இலையை வந்து நல்லா பறிச்சு கழுவிட்டு சரி நல்லா அரைச்சி ஒவ்வொரு கோழிக்கு அளவுக்கு வச்சு காலையிலயும் சாயந்தரமும் பால்ல போட்டு குடிச்சோம்னா நம்ம காலையிலயும் மாலையிலயும் பால்ல மோர்ல சாப்பிட்டோம்னா மூளை இந்த ஆசன வாயில எரிச்சல் இருக்கும்ல அவங்களுக்கு அருமையா இருக்கும். ஓ சரி சரி. அதுக்கடுத்தால பாத்தீங்கன்னா இந்த தொட்டால் சினிங்கி இலைய அந்த வேறு இது வந்து அதிக மகத்துவம் கொண்டது. இது வந்து காய வச்சு பொடியாக்கி அதை வந்து அதே மாதிரி காலையிலயும் சாயந்தரமும் வெண்ணிலையோ இல்லையோ பாலிலையோ போட்டு குடிச்சோம்னு வச்சுக்கோ சுகரோட அளவு கண்ட்ரோலா இருக்கும். எங்கப்பா சரி சரி. அதுக்கடுத்தால மூட்டு வலி இருக்கும்பாங்களா? மூட்டு வலி அந்த சின்ன சின்ன புண்ணு இருக்கும்ல அவங்களா இதை என்ன செய்யணும்னா நல்லெண்ணெயில நல்லா கொதிக்க வச்சு நல்லெண்ணெயை கொதிக்க வச்சு இந்த இலைய உருவி போட்டு நல்லா காய வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை அந்த எண்ணெய் சுண்டனோடனே அதை நம்ம இந்த புண்ணுலயோ இந்த மூட்டுலயோ போட்டோம்னா மூட்டு வலி எல்லாம் குறையும் அப்படிங்காங்க. ஆமா. அதுக்கடுத்தால மாதவிலக்கு இருக்க பெண்களுக்குமே இந்த இலைய வந்து நம்ம அரைச்சு குடிச்சோம்னா ரத்த போக்கு வந்து கம்மியா ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருமே என்னன்னா இது மருத்துவ குணம் உள்ளதுதான். இருந்தாலும் சரியான அளவு கரெக்டா மருத்துவத்துல தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் இதை. ஓகேயா? தொட்டால் சினிங்கி மகத்துவம் உள்ள ஒரு அருமையான மூலிகை செடி. ஓ ரைட்ண்ணே. தகவல் நன்றிண்ணே.